நீட் தேர்வு ரத்து செய்வது குறித்து இந்த அரசு சட்ட முன்னோடி கொண்டு வந்திருக்கின்றன. அந்த சட்ட முன்னோடியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரித்துள்ளது. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் மற்ற அமைச்சர்களும் வெளியிலே பேசுகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய ஆட்சி காலத்திலே தான் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது என்ற தவறான செய்தியை, அவதூறான பிரச்சாரத்தை தொடர்ந்து வெளியிலே பேசி வருகின்ற காரணத்தாலே அதை முழுமையாக விளக்கம் அளிக்கின்ற விதத்திலே எங்களுடைய மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் சட்டமன்றத்திலே எடுத்துரைத்தார்கள். முழுமையாக பேச அவர்கள் அனுமதிக்கவில்லை. இதற்காக நாங்கள் வருத்தப்படுகிறோம். ஏனென்று சொன்னால் வெளியிலே பேசுவது ஒன்று, சட்டமன்றத்திலே பேசுவது ஒன்று. வெளியிலே வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு பிரச்சாரத்தை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது இந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுத்தோம் என்ற விளக்கத்தை அவர் பேசினார். அம்மா அவர்கள் இருக்கின்ற பொழுதும் நீட் தேர்வு தமிழகத்திலே ரத்து செய்வதற்காக சட்ட ரீதியாக போராட்டம் நடத்தினார்கள். அதே வழியில் அம்மாவுடைய அரசும் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு கடுமையான முயற்சி மேற்கொண்டோம். இருந்தாலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நீட் தேர்வு நடத்த வேண்டிய சூழ்நிலையில் அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்த நிலையிலே நீட் தேர்வு நடத்தப்பட்டது. இப்பொழுதும் தொடர்ந்து நீட் தேர்வு நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதோடு இன்றைக்கு நீட் தேர்வு வருவதற்கு காரணம் காங்கிரசும் திமுக தான். 2010 டிசம்பர் 21 மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா நோட்டிபிகேஷன் அன்றைய தினம் வெளியிட்டு இந்த நீட் தேர்வு வருவதற்கு முழுக்க காரணம் காங்கிரஸ் மத்தியிலே ஆண்ட காலம். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். குலாம் நபி ஆசாத் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு காந்தி செல்வன் அவர்கள் சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான் இந்த நீட் தேர்வு முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. நீட் என்ற வார்த்தையே அந்த காலகட்டத்தில் தான் வந்தது. அதற்கு பிறகு 2013 நீதிமன்றத்திலே இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் வழங்கப்பட்டன. அப்பொழுது இடைக்கால தீர்ப்பாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பிலே அந்தந்த மாநிலம் விருப்பப்பட்டால் நீட் தேர்வை அமல்படுத்திக் கொள்ளலாம், விருப்பமில்லாத மாநிலம் நீட் தேர்வை நடத்த தேவையில்லை என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதுக்கு பிறகு 2013 ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதிலே 3 பேர் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு ஒரு தீர்ப்பை வழங்கப்பட்டது. அதிலே 2 நீதிபதிகள் தீர்ப்பை வழங்கினார்கள். நீட் தேர்வு அதனால் நகர்ப்புற மாணவர்கள் பயனடைகிறார்கள், கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், அதனால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படுகிறது என்ற தீர்ப்பை வழங்கினார்கள். அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர் பேசுகின்ற பொழுது அதை குறிப்பிடவில்லை. அப்பொழுது நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டது என்று உச்சநீதிமன்ற அமர்வு அந்த அளித்த தீர்ப்பை அப்படியே தொடர்ந்திருந்தால் இந்த பிரச்சனைக்கே வந்திருக்காது. இவ்வளவு பிரச்சனைக்கு நாம் ஆளாயிருக்க மாட்டோம், நம்முடைய மாணவ செல்வங்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் அப்பொழுது மத்திய அரசாங்கத்தில் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி மறுசீராய்வு மனு உச்சநீதிமன்றத்திலே போடப்பட்டது. அப்பொழுது இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எவ்வளவோ வேண்டுகோள் வைத்தார்கள், வாதாடினார்கள். நீட் தேர்வு உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டு விட்டது, அதற்கு மறுசீராய்வு மனு போட வேண்டாம் என்று எவ்வளவோ முயற்சி செய்தார்கள். ஆனால் அதையெல்லாம் கேட்காமல் அப்பொழுது மத்தியில் இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் அவரோடு இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் மறுசீரமைப்பு போட்டதின் விளைவு 5 பேர் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு நீதிபதிகள் நீட் தேர்வு 2017 வரப்பட்ட செய்தி. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒருமித்த கருத்து இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒத்த கருத்து இருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகத்திலே நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துணை நிற்கும் என்று சட்டமன்றத்திலே நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம்.
ஆகவே நீங்கள் இவ்வளவு பிரச்சனையும் எடுத்து சொன்னீங்க. இது ஒரு ஆழமான பிரச்சனை. உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. அந்த தீர்ப்புக்கு எதிராக செல்ல வேண்டும் என்று சொன்னால் சட்ட வல்லுநரோடு கலந்து ஆலோசித்து அதுக்கு ஒரு தீர்வு கண்டப்பட்டு இந்த சட்டமன்ற ஒருமானதாக நிறைவேற்றப்பட்டதற்கு வலு சேர்க்கின்ற விதத்திலே இதை அனுப்பி வைத்து இதற்கு நடவடிக்கை மேற்கொண்டால் அதிமுக அரசு துணை நிற்கும் என்று செய்தி சொல்லிக்கின்றோம். ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. அப்பொழுது நானும் மரியாதைக்குரிய அண்ணன் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் அதிலே கலந்து கொண்டார். அப்பொழுதும் எடுத்துரைத்தார், சட்ட ரீதியாக இதை அணுக வேண்டும். சட்ட ரீதியாக அணுவதற்கு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் துணை நிற்கும். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு அதை அவர்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதற்கு தீர்வு காணுகின்ற விதத்திலே ஒரு சட்ட வல்லுநரை அமைத்து அதன் மூலமாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று எங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். அரசு கவனமாக இருக்க வேண்டும் என்று தான் குறிப்பிடுகிறோம். நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி வந்தார்கள். அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். இது ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சனை, மாணவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஆகவே இதை அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட வேண்டும் என்று நான் எங்களுடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சட்டமன்றத்தில் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அவர்களும் இது ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சனை தான், இது அரசியல் இருக்கக்கூடாது என்று அவர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு தமிழகத்திலே ரத்து செய்ய வேண்டும். அதற்கு சட்ட ரீதியாக இந்த அரசு எடுக்கின்ற நடவடிக்கை துணை நிற்கும் என்ற செய்தியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.